ready. Goal kick. Edge ball. Ulo po, kasih ulo po. Ora. Nani wa. Goal. உள்ள போடுறா. Hey! Come on, man. Come on. Minus ball down. Hey! Anio. Okay. Press. Control, Anio. Pana. Oh, nice chef. Line the pare. Easy. Go. போட்டுக்கலாம். ரைட் பவுண்டர் சரியா. Shot. Clear Rasid. Right pare va. Adiya. Clear Rasid. Nahi no. Minus ball. Area. Fight. Hey, start it. Ada. Next ball. Adesh. Fight. Upset. Yes. Corner. Bro. Goal kick. Okay. Support
வா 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 பண்ணு ஏய் வாடா அபிஷேக் ஏய் அபிஷேக் இத பண்ணு பின்னாடி வா roll போலாம் ஆடி டன் பின்னாடி ஓகே பரவாயில்ல பின்னாடி ஆனியோ ஓடி சென்டர் ஏய் கோல் செக் சென்டர் விடு பாரா ஓகே பண்ணா மேட்ச் தேரா போடு ஸ்டோரி ஸ்டார்ட் முதல்ல லீடிங் அவங்க வீடியோல வந்துமா இல்ல ஆமா அசித் ரைட் சேஞ்ச் பண்ணிக்கோ நம்ம போடா போலாம் ஏன்டா ரைட் எடுக்குற வா போடா செட்டா வா கீழ ஃபைன் நானே ஹோல்ட் அசித் இன்னொரு ரஃப் ஆடு உள்ள கௌஷிக் ஏய் ஆபா நெக்ஸ்ட் பால் ரெடி வெயிட் பண்ணுங்க பொறுமையா ஸ்லோவா நம்பர் உள்ள ஓடுறா விசில் வெயிட் பண்ணுங்க தன்னடா ஏய் அவன் ஒருத்தர பாரு அவள கௌஷிக் ஓகே சென்டர் நம்ம சென்டர் ஓகே போ White ball, side out. Yeah, shoot. There. Easy go. Yeah. Nice, okay. Hold back. Hold on, Roshik. Minus put go. Ready, clear. Sentiment. Ready. Hold on. White ball. Red ball. Bro, cycle में go. Simple है, Norris, simple. उल्ला. Bro. White kick. पिनाडी. Call. आसिफ bro पिनाडी. आसिफ. Hey, nalla bola. Come on. Side out. White ball. Ball. White ball. Last 5 minutes. Super. Okay. ஆதேஷ் போடுற ஆதேஷ் நீ கேட்கணும்டா நீ அவன் லைன்ல வந்து எனக்கு கேட்கணும் ஹெட் பால் குட் ஓகே ஆசப் நைஸ் பால் ஓகே விதேஷ் நடுல வந்து ஏய் யாரு
Last 3 minutes. Okay. Goal kick. Head out. Let's ball. Let's ball. Order. Last 2 minutes. Goal kick. ஃப்ரீயா இருக்கு. ஈஸியா சே. கிளியர். ஹேண்ட்பால். கிளியர். பின்னாடி வாடா அப்படியே லைன்ல வாடா. கிளியர். ரெடி கோ. கோல். Fast. Last minute. Order. Okay. Clear it. Just clear it. Finish. Hey, Come on. Hey. கால் விஞ்சோது டீமோட மானமே பரவாயில்ல நைஸ் லாஸ்ட் பால் பாஸ்டா ஓகே பின்னாடி பால் மட்டும் பாரு ஏய் தள்ளிக்கோ நைஸ் பரவாயில்ல ஆடுறேன் பிரஷர் ஆகும் அவ்வளவுதான் கமானாது வெயிட் பண்ணுங்க ஏய் ரூல் கேக்குறா ஏய் இல்லடா அவன் பவுல் அடிச்சா நமக்கு ஆதேஷ் டோஸ் வந்து லைன்ல இருக்கு ஏய் லைன்ல இருக்கு
ரைட்ல இருந்தா ஸ்ட்ரைட் அடிக்கிறீடா ஸ்ட்ரைட் அடிச்சா எல்லாரும் தான ரைட்ல அடிக்க மாட்டோம் என்னடா ஒரு சேவ் வேணும்னா இதுக்கு அரிசி கம் ஆன் one more கொஞ்ச அடிக்கலனா கம் ஆன் யா யூ one more Ashad கேப்டன் redemption கௌஷிக் அடிக்கலாம் கௌஷிக் கௌஷிக் டேக் நீ பிடிச்சிருவ ஜோ நீ சண்டை போடு நீ உசுமேதி ஓடுற நீ தேடி பால் பாறனா சாமி நீ சொல்லி சண்டை போட்டு போயிட்டு விட்டுறானா பால் பாறனா என்னடா வின்னான்னு கேட்குறான் வாயை மட்டும் பேசாம இருந்தா டீமுக்கு நல்லா ஓகேவா சொல்லுங்கன்னா டூர்னமெண்ட்ல